நேத்து சாமி கும்பிட வச்சமில்ல பொரி, அது மீதி இருக்குது, போய் எடுத்து சாப்பிடு போ. காரசாரமா வேணுமா? சரி இரு, மசாலா பொரி செஞ்சு தரேன். நிறைய வீட்டில் இந்த பூஜைக்காக வாங்கின பொரி அப்படியே மீதம் இருக்குங்க. அதில் இந்த மாதிரி ஒரு டைம் மசாலா பொரி ட்ரை பண்ணி பாருங்க. தேவையான அளவு பொரி எடுத்து அதில் பொடியாக கட் பண்ண தக்காளி, பெரிய வெங்காயம், மல்லித்தலை, கொஞ்சம் பச்சை மிளகாய், இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு ரெட் சில்லி பவுடர், கொஞ்சம் சாட் மசாலா, இது வந்து ஆப்ஷனல் தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இதில் ஒரு ஹாஃப் சைஸ் லெமன் புளிஞ்சு விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா எல்லாம் பொரி கூட நல்லா கலந்து விடுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ காரசாரமாக கொடுத்து பாருங்க. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மசாலா பொரி. தங்கம், இந்தா காரசாரமாக பொரி ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.